இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிறது வந்து பிரண்டை தொக்கு. இந்த பிரண்டை தொக்கு எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கையில் எண்ணெயை தடவிட்டு பிரண்டை வந்து ரொம்ப பிஞ்சாக இருக்கணும், ரொம்ப முத்தி இருக்கக்கூடாது. நான் ஆல்ரெடி பிரண்டையை க்ளீன் பண்ணியிருக்கிறேன். பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு நான் காஞ்ச மிளகாய் போட்டேன். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, இஞ்சியை மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் பூண்டு போட்டிங்கன்னா பூண்டோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட நம்ம ஒரு துண்டு புளி ஆட் பண்ணுவேன். புளி ஆட் பண்ணிவிட்டு பூண்டு வந்து லைட் ப்ரௌன் கலர், வெங்காயம், சின்ன வெங்காயம், இதெல்லாம் உளுந்து இதெல்லாம் ஒரு கலர் வந்த பிறகு நம்ம ஒரு கொஞ்சம் துருவின தேங்காய் ஆட் மிக்ஸி ஜார் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அரைக்க போகிறதில்ல. இது ஆறின பிறகு நான் மிக்ஸி ஜார் இதில் கொஞ்சமாக எண்ணெயை விட்டு நான் பிரண்டையை ஆட் பண்ணிவிட்டு இந்த பிரண்டையை வந்து நீங்கள் ப்ரௌன் கலராக வறுக்கணும். இந்த பிரண்டையை நீங்கள் வறுக்கலைன்னா இது நீங்கள் சாப்பிடும்போது தொண்டையில் நாக்கிலலாம் அரிக்கும். நம்ம வறுத்து வச்சு எல்லாத்தையுமே நான் நைஸாக அரைச்சிட்டேன். அரைச்ச பிறகு எண்ணெயை ஆட் பண்ணி கடுகு ஆட் பண்ணிட்டேன். கடுகு ஆட் பண்ண பிறகு பிரண்டை துவையல் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து எஸ்பெஷலி லேடிஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. ஒயிட் ப்ளீடிங் போகிறவங்களுக்கு, மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கு, இடுப்பு வலி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை